பீட்டப் பண்றணும் பீலா வரணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். ஹாய் फ्रेंड्स, வெல்கம் டு பேபி சிஸ்டர்ஸ். இன்னைக்கு நம்ம ஃப்ரிட்ஜ் டோர் பார்க்க போறோம். வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு படிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்தை பேசுவேன்? இதை என்னால மட்டுமல்ல இந்த நாட்டில் இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது. ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா? இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே. ஐயோ ரொம்ப குழப்பறானே. தம்பி கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன். இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே. இதெல்லாம் ஏமாத்துற வேலைன்னு அப்பவே நான் சொன்னேன். எவனாவது கேட்டீங்களாடா?